Hi friends, welcome to Genuine Online Jobs. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம பிபிஓ மார்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். பிபிஓ மார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் 2-3 வீடியோ பார்த்துட்டேன், நிறையா டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டேன். ஆனால் இருந்தாலுமே இன்னும் நிறையா டவுட்ஸ் வந்துகிட்டே இருக்குது, நிறையா காம்ப்ளிகேஷன்ஸ், நிறையா ப்ராப்ளம்ஸ் எனக்கு டெய்லி ரைஸ் ஆகுது, கொஷின்ஸ் வந்துட்டுருக்கு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அதில் நான் சில டைப்பிங் டெஸ்ட்டுக்கு அங்கே ஒரு சின்ன ஈஸியான மெத்தட் சொன்னாலுமே நிறைய பேர் இந்த டைப்பிங் டெஸ்ட்டில் என்னால் பாஸ் பண்ண முடியல, அக்யூரசி நான் நிறையா 100% எல்லாமே எனக்கு ஃபெயில் ஆகுதுன்னா அது ஸ்பீடு குறையுது, அதுதான் ரீசனு. இருந்தாலுமே இன்னும் எனக்கு ஈஸியாக வேணும், இன்னும் ஷார்ட்டாக ஈஸியாக வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள், இதுக்கு மேலே சிம்பிளாக இதில் இந்த டெஸ்ட்டை பாஸ் பண்ணவே முடியாது. அது என்னன்னு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க வீடியோவில் பார்ப்போம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எப்படி சொல்லணும்னா நீங்கள் ஒரு 4-5 லைன் மட்டும் ஒரு கான்ஸ்டன்ட் ஸ்பீடில் தப்பு இல்லாமல் அடிங்கன்னு சொன்னேன். அதில் நிறைய பேருக்கு ஃபெயில் ஆகிறாங்க, அது சகஜம்தான். ஆனால் இதில் ஃபெயில் ஆகிறதுக்கு 100% வாய்ப்பு இல்லை. இது என்னென்னா, நீங்கள் அந்த டைப்பிங் டெஸ்ட் பேஜ் போயிட்டு உள்ளே அந்த பாக்ஸ்லேயோ எதுலேயும் டைப்பிங் அந்த கீபோர்ட்லேயோ எதுவும் கை வைக்காதீங்க. நேராக நோட் பேட் ஓப்பன் பண்ணுங்கள். நோட் பேட் ஓப்பன் பண்ணி எந்தமாரி பேராகிராஃப் வந்தாலும் பரவாயில்ல, நோட் பேட் ஓப்பன் பண்ணி அந்த நோட் பேடில் அந்த பேராகிராஃபை அப்படியே காப்பி பண்ணுங்கள், டைப் பண்ணுங்கள். ஒரு 4-5 வழக்கமாக ஒரு 4-5 லைன் கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு அதை அப்படியே காப்பி பண்ணி உள்ளே போட்டு சப்மிட் பண்ணுறங்க. வேலை முடிஞ்சது. 100% குவாலிட்டியோட நீங்கள் பாஸ் பண்ணிவிடுவீங்க. ஸோ இப்போ நான் பண்ணுறேன், பாருங்கள். ஓகேங்களா, இது இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே ஈஸி மெத்தட் இதில் கிடையாது. ஸோ டைப்பிங் டெஸ்ட் எப்படி ஈஸியாக பாஸ் பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் பார்த்தோம். மேலும் இதே மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் பிபிஓ மார்ட்டில் கேளுங்க. நிறையா கால்ஸ் வந்துட்டுருக்கு, என்னால் முடிஞ்சிருக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன், இல்லைனா நான் எஸ்எம்எஸ் பண்ணுறேன். என்னால் எந்த அளவுக்கு ரிப்ளை பண்ணுமோ அந்த ரிப்ளை பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். எனக்கு நடுவில் ஒருத்தர் மெசேஜ் பண்ணார். அவர் என்ன கேட்டார்னா, நீங்கள் ஏன் ப்ரோ பிபிஓ மார்ட்டுக்காக செய்கிறீங்க அப்படின்ட்டு. என்ன நினச்சாருன்னு தெரியல. பிபிஓ மார்ட் பற்றி நிறைய வீடியோ போகிறதால பிபிஓ மார்ட்டுக்கு நான் வேலை செய்கிறேன், அந்த கம்பெனிக்காக நான் ஏதோ ப்ரொமோட் பண்ணுறேன்னு நினச்சிட்டாருன்னு தெரியல. நான் ஆக்சுவலாக அவர்கிட்டே மெசேஜ் ரிப்ளை பண்ணேன், நான் பிபிஓ மார்ட்டுக்காக பண்ணல, உங்களை மாரி நிறைய பேர் தெரியாதவங்க இருக்காங்க, அவங்களுக்காக தான் பண்ணுறேன்னு போட்டேன். ஸோ இங்கேயும் அதான் சொல்லிக்கிறேன், பிபிஓ மார்ட்டுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், அவ்வளோதான். இதில் வேறு எந்த எனக்கு ஒரு மார்க்கெட்டிங்கோ வேறு எந்த ஒரு ப்ராஃபிட்டோ எதுவும் கிடையாது, ஜஸ்ட் சர்வீஸ், அவ்வளோதான். சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டில் தென், பை ஃப்ரம் கார்த்திகேயன்.